மலைகளால் முத்திரை போடும் ஒரு தீவு, பசுமையால் நனையக்கூடிய காடு, நீர்த்துளிகளை தூவி தன்னைத்தானே நகைச்சுவையாக சிரிக்கும் அருவி, ஒவ்வொரு மூளையும் இயற்கையின் அற்புதம் சத்தமாக கிசுகிசுக்கிறது. தீவில் வாழ்ந்த மக்கள் கடல் மீது நம்பிக்கையுடன் வாழ்ந்தனர். சிலர் வலை வீசி மீன் பிடித்தார்கள். சிலர் கடல் சிப்பிகள் இருந்து முத்தி எடுத்து தங்கள் வாழ்க்கை நடத்தினார்கள். அலைகள் அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தன. ஒளிர்ந்த சிப்பிக்குள் மறைந்திருந்த முத்துகளை அவர்கள் தேடிக் கண்டனர். தீவின் அரசருக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. குழந்தையை முதன்முதலாக தழுவிக்கொண்ட தருணத்தில் அவரது உறுதியான மார்பில் ஒரு நெகிழ்வான நதி வழிந்தது. காலம் சென்ற போதும் அவள் அழகில் மட்டுமில்லை, அறிவிலும் வளர்ந்தாள். மாளிகைக்கு அப்பாலான சந்தையில் அவள் சிரித்து வாழ்த்திய போது மக்கள் மனம் கவர்ந்தது. காடு நுழைந்து விலங்குகளுடன் பேச தெரிந்தாள். அறுசுவை விரும்பிய பெற்றோருக்கு அவள் பண்ணை விளைச்சலை பகிர்ந்தாள். ஏன் எனக்கு தெரியல, ஆனா தெரியும் அது வலிக்குது. சூரியன் மறையும் அந்த பொன்னிற கடலை பார்க்கும்போது உதிர்ந்த கனவுகளையும் தூர சமுத்திரக்கரையும் ஒரே போல திடீர்னு தோன்றின. ஒரு நாள் அந்த ஒளிக்கிரையில என் பதில காணுவேன். படகின் நடுவில் ஓட்டைகளை விட்டுவிட்டு நான் எழுந்தேன். சூரியன் பின்னால் கொடுத்த தைரியத்தோட மூச்சை இழுத்து நீருக்குள் துள்ளினேன். கீழே உலகமே வேற இருந்தது. வண்ண வண்ண மீன்கள் பறப்பது போல நார்த்தும் பவளங்கள் மெதுவா அசைந்து கொண்டிருந்தன. இந்த மாய உலகம் கனவா நனவா மெதுவா திறந்தேன். வானம் போல ஒளி வீசும் ஒரு மாபெரும் முத்து அதை என் கை தைரியத்தாலும் மனநிலையாலும் இந்த நாட்டுக்கு பெருமை சேர்த்தார். நாளில் இருந்து அவளின் தைரியம் இந்த தீவின் கதையாகிவிட்டது.